இருக்குது பிடிச்சிருக்கோம். வாவ் செம்ம கியூட்டா இருக்கு பார்க்க. இவ்வளோதான் அந்த கப்பு. பேப்பர் கப்லாம் நம்ம வந்து இனிமேல் அவாய்ட் பண்ணிடணும். அதனால என்ன பண்ணலாம், பேக்கெட்டில் இந்த கப் எடுத்துகிட்டு போயிட்டு டீ கடையில் நம்ம அன்னைக்கிட்ட வந்து கொடுத்தோன்னு அவங்க இதில் ஊற்றி கொடுத்துருவாங்க. கார் சார்ஜிங் பாக்ஸ் ஃபார்ச்சுனரில் அதுக்குன்னு இந்த கப் ஹோல்டர் வச்சுருக்காங்க போல இருக்கு. அழகாக வச்சிடலாம். சின்ன சின்ன ஏர் பபிள்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்னைக்கு ஒரு ரெண்டு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். அண்ட் ஆல்ரெடி நம்மளோட மூணார் சீரிஸ் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய ரெசார்ட்லாம் போயிட்டு நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம் டிராவல் ரிலேட்டடா. லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா காருக்கு வந்து ஒரு மசாஜிங் சீட் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருந்தோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். இதான் அந்த ரெண்டு ப்ராடக்ட். அண்ட் இந்த ரெண்டு ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா கார்லயே நம்ம வாட்டர் வந்து ஹீட் பண்றதுக்கு கார் வாட்டர் ஹீட். நம்ம வீட்லயா இருக்கட்டும் இல்லைன்னா ஹோட்டல்ஸ் எங்கேயா போனோம்னா கெட்டில் யூஸ் பண்ணிருப்போம். அண்ட் ஆன் தி வே டிராவல் லைக் இப்போ நம்ம ஒரு 150-200 கிலோமீட்டர்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும் திடீர்னு சுடு தண்ணி தேவைப்படுது. உங்களுக்கு தேவைப்படும், வேற யாருக்கும் தேவைப்படாது. எனக்கு தான் வாங்கியிருக்கேன் இந்த ப்ராடக்ட். இதுதான் பார்த்தீங்கன்னா காருக்கு தேவைப்படுற காரோட வாட்டர் ஹீட்டர். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும், சவுண்ட் கேட்குது. தீப்பெட்டி. சூடு பண்ணோம்ல, அதுக்கு தீப்பெட்டி. இது கார்ல எதுக்கு தீப்பெட்டி? அன்பாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோம். ஓகே, ஓப்பன் பண்ணிடுவோம். அடடாடா, கையில் கத்தி இல்லாது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு பாரு. கார் கீயே நாங்களாம் கத்தி மாதிரி யூஸ் பண்ணுவோம். யார் நினச்சா ஆத்தியா இல்லையா? அண்ட் ஹியர் இஸ் த ப்ராடக்ட், கார் சார்ஜிங் மக். இதான் இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதோடைய கெப்பாசிட்டி வந்து 450 ml. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர் கிராஸ் 6.5 சென்டிமீட்டர். அண்ட் இதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? Here is the product. இதோட கனெக்டிங் கேபிள்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஹீட்டர் இதில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். இதோட லிட் பாருங்க, அதை ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கும் இருக்குது. நம்ம சூடு பண்ணிட்டு கையில் எடுத்துகிட்டு வந்து இப்படியே வெளியே வச்சு குடிச்சிக்கலாம். டம்ளர்லாம் தேவையில்லை போல இருக்கே. கீழே என்ன இருக்குது? கீழே எதுவும் இல்லை, சும்மா அது எதுவும் பாட்டம் மாதிரி. ஐயோ, இது தெரியாமல் நான் கப் வாங்கிட்டேனே. அது கப்பா? கப்பு இது நம்ம இதில் வச்சே குடிச்சிடலாம். பட் இன்கேஸ் நம்ம 2-3 பேர் வந்திருக்கோம்னா அவங்களுக்கெல்லாம் கப் கொடுக்கணும்ல, அதுக்காக ட்ரக்கிங் போகிறவங்களாம் குட்டி குட்டியாக பேக் பண்ணி எடுத்துருப்பாங்களா, அவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ குட்டியா? எங்கே பாரு, இதுதான் இப்படி வச்சு இப்படி குடிச்சிக்கலாம். கொஞ்சம் நைஸாக குடிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோண்டு கப் யாராவது வாங்குவாங்களா? ட்ராவல் அண்ட் ட்ரக்கிங்குன்ட்டேன் அப்படின்னாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல ப்ராடக்ட் எல்லாமே. இதை இப்படி ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி மேலே எழுத்தோன்னா கப்பு, குட்டி கப். சூப்பர்ல. இதில் தண்ணியை ஒழுகாது. நம்ம இப்படி டீலாம் குடிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதால் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எவ்வளோ பெரிய கப்பு! வாவ், இத்தனோட கப்பா? இல்லை காட்டுறேன், இன்னொன்று காட்டுறேன். 3 கப்பு இருக்கும் இதில். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இருக்குல்ல அந்த சர்க்கிளை மட்டும் நீங்கள் அப்படியே பிடிச்சி தூக்கி லைட்டாக அப்படியே மேலே டைட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா டைட் ஆகிடும் கப்பு. வாவ், சூப்பர்ல, அழகாக இருக்குல்ல பார்க்கவே. ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து க்ளோஸில் இந்த மாதிரி இருக்கும், ஓப்பனில் இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது கப், மினி கப். இப்போ வந்து தண்ணியை வந்து ஹீட் பண்ணி இதில் ஊற்றி பார்க்க போகிறோம். குயிக்காக இதை பண்ணலாம். 12 வோல்ட் சாக்கெட், காரில் போகிறதுக்கான சாக்கெட் இதில் கொடுத்துருக்காங்க. கார் ரிலேட்டடாக என்ன வீடியோஸ் பண்ணாலும் சரி, நம்ம காரை ஆன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆன் பண்ணியாச்சு. 12 வோல்ட் சாக்கெட்டில் போட்டுருவோம். அண்ட் இதோட போர்ட்டிங் இருக்குது. ஃபார்ச்சுனரில் அதுக்குன்னே இந்த கப் ஹோல்டர் வச்சுருக்காங்க போல இருக்குது. அழகாக அப்படி வச்சிடலாம். தண்ணியில் ஊற்றிடலாம். ஓகே, ஸோ உள்ளே பார்த்தீங்களா உங்களுக்கு சின்ன சின்ன ஏர் பபிள்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்க. அந்த லெவலுக்கு வந்து தண்ணி ஹீட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த இடத்துல வெளியே அவுட்டர் இந்த சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹீட் ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் உள்ளே வந்து தண்ணி நல்லாவே சூடாகிருக்கு. தெரியுதா எவ்வளோ பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிருக்குன்னு? அந்த ஏரியாவில் தான் நல்லா சூடாகுது. பட் இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துக்குது இல்லை, கிட்டத்தட்ட வச்சு ஒரு 5 to 10 மினிட்ஸ் ஆகுது. வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்களா, பெரிய லெவலில் அது ஹீட் ஆகல, ஒரு மைல்டான ஒரு ஹீட் தான் அதால் ஜென்ரேட் பண்ண முடியுது. அந்த ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கப்பு. இந்த கப்பு மேலே ஷர்லிக்கு வந்து இன்னுமே ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஷர்லிங்க வா, நீ தான் ஆக்சுவலாக டெஸ்ட் பண்ண இதைங்க வா. அதில் தண்ணி எந்த அளவுக்கு நிற்குதுன்றது. இப்போ தண்ணி ஒழுகும்னு நான் சொல்கிறேன். ஒழுகும். சரி, ஓகே. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. நான் தண்ணி ஊற்றுறேன், நீங்கள் ஊற்றுறேன். நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேணாம் சொல்லி. ஓகே. ஓ, இதை பிடிச்சி இழுக்கணுமா? ஓகே, லாஸ்ட் மேலே இருக்கிறத பிடிச்சி இழுக்கணும். வாவ், செம்ம க்யூட்டாக இருக்குது பார்க்க. இப்போ தண்ணி ஊற்றுங்க சேம். ஒழுகுன்ற எவ்வளோ பெட்டர். ஒழுகவே ஒழுகாது, ஒரு ட்ராப் கூட ஒழுகாது.
அந்த ட்ராப் ஒழுகிச்சுன்னா கூட அந்த கீழே இருக்குல்ல அதுலேயே கலெக்ட் ஆகிடும், நம்ம அதில் குடிச்சிக்கலாம். ஒழுகவே இல்லை. எப்படி மேலே வரைக்கும் அந்த டிப் வரைக்கும் ஊற்றிருக்கேன், ஒரு சின்ன ட்ராப் வந்துச்சா. ஒழுகல. இதுலலாம் ஒரு ஹாட்டான டீ அதெல்லாம் ட்ராவல் டைமில் நம்ம போட்டு ரிலாக்ஸாக 2 பேர் உட்காந்து குடிக்கலாம். வசதியாகவும் இருக்கக்கூடிய நல்லா இருக்கு பார்க்க. சூப்பராக இங்கே பாரு, எவ்வளோண்டு கப்பு. இவ்வளோதான் அந்த கப்பு பாருங்க. அப்படியே பேக்கெட்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து டீ லவ்வர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த கப்பு ரொம்ப பிடிக்கும். பேப்பர் கப்லாம் நம்ம வந்து இனிமேல் அவாய்ட் பண்ணிடணும். அதனால என்ன பண்ணலாம், பேக்கெட்டில் இந்த கப் எடுத்துகிட்டு போயிட்டு டீ கடையில் நம்ம அண்ணங்கிட்ட வந்து கொடுத்தோன்னு வைங்க, அவங்க இதில் ஊற்றி கொடுத்துருவாங்க. அளவாக இருக்கும். எப்படி நம்ம சென்னையில் கிடைக்கிற டீலாம் இவ்வளோ தான் இருக்கும் குவான்டிட்டி, அதில் ஊற்றி நம்ம ஜாலியாக குடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கு. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். ப்ராடக்ட் வர்த்தா? அந்த கேம்பிங் அண்ட் அந்த வாக்கிங் ட்ரக்கிங் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஆமாம், அந்த ஸ்டவ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஜாலியாக. பேப்பர் கப்ஸ் பிடிக்காதவங்களுக்கு அதுக்கெல்லாம் பெஸ்ட். எஸ், ஓகே, ஸோ தட்ஸ் ஆல். எல்லாரையுமே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். until then, bye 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 bye.